சரிங்க. இதுக்கான சிகிச்சை என்ன அப்படின்னு கேட்கிறீங்களா? இதுக்கான சிகிச்சை முறைகள்ல ஃபர்ஸ்ட் சொல்லப்படுறது நம்மளோட வெயிட் மேனேஜ்மென்ட் தாங்க. நம்ம ஹைட்க்கு ஏத்த வெயிட்ட கரெக்ட்டா மேனேஜ் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம மது, புகைப்பழக்கத்த ஸ்டாப் பண்ணிறணும். நம்மளோட தூங்குற முறையில மாற்றத்த கொண்டு வரணும். மாத்திரைகள அதிக அளவுல எடுத்துக்காம, நம்மளோட வாழ்வியல்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ண முடியுமோ, அத தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணியும் எனக்கு சரியாகல அப்படின்னா, அறுவை சிகிச்சை முறைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கொரட்டைய சாதாரண பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிக்காம, கொரட்ட வந்தா உடனே இது என்ன நோய்க்கான அறிகுறி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, சரியான சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு எந்த லெவல்லயும் ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லங்க. நம்மளோட உடலா இருக்கட்டும், மனதா இருக்கட்டும் ரிலாக்ஸ் ஆயி, டெய்லியும் ஒரு நிம்மதியான தூக்கம் நமக்கு கிடைச்சாலே போதுங்க. வேற என்ன வேணும்? சம்பாரிக்கிறதே நம்ம நல்லா இருக்க தானே!